மஹிந்திரா கார் நிறுவனத்திடமிருந்து அடுத்து ஒரு பெரிய லான்ச்சாக எதிர்பார்க்குறது நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஸ்கார்பியோ. கோவிட்-19, செமிகண்டக்டர் ஷார்ட்டேஜ் இப்படி பல காரணங்களால் இந்த காரோட லான்ச் தள்ளி போயிட்டே இருந்தது. பட் ஃபைனலி மஹிந்திரா அந்த காரோடைய லான்ச்சுக்கு தயாராகிட்டாங்க அப்படின்னு தெரியுது. சமீபத்தில் கூட இந்த காரோட ஃபோட்டோஷூட் பிக்சர்ஸில் லீக் ஆகி ரொம்ப வைரலாக போச்சு. அதில் அந்த காரோட ஃப்ரண்ட் கொஞ்சம் கிளார்டாக இருந்தாலும் கம்ப்ளீட்டாகவே இந்த காரோடைய ப்ரொஃபைல் மற்றும் டிசைன் ஆஸ்பெக்ட்ஸு லீக் ஆகிருந்தது. ஸோ இதற்கிடையில் இந்த கார் மீண்டும் ஒரு முறை ஸ்பை ஷாட்ஸில் சிக்கியிருக்கு. இந்த முறை 3 மஹிந்திரா ஸ்கார்பியோ கார்கள் அடுத்தடுத்து பார்க் செய்யப்பட்டிருக்கு. எப்பயும் போலவே ஃபுல்லாகவே கேமோஃப்ளாஜ் பண்ணி கவர் பண்ணியிருந்தாலும் இந்த முறை இந்த ஸ்பை ஷாட்டில் பக்கத்தில் ஒரு ஃபோர்ட் என்டேவரும் பார்க் ஆகிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஃபோர்ட் என்டேவரையும் ஸ்கார்பியோவும் நம்ம கம்பேர் பண்ணுறது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆஸ்பெக்டாக இருக்கும். பட் இந்த புது ஜென்ரேஷன் ஸ்கார்பியோட ரோட் ப்ரெசன்ஸை நம்மளால் இந்த ஒரு பிக்சரில் ரொம்ப தெளிவாக பார்க்க முடியுது. பழைய ஸ்கார்பியோ ஒப்பிடும்பொழுது இந்த புது ஜென்ரேஷன் ஸ்கார்பியோ நீள, அகலம் மற்றும் உயரம் எல்லா வகையிலுமே பெரிய காராக இருக்க போகுது அப்படிங்கிற இந்த ஒரு பிக்சர் நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. இன்ஃபேக்ட் ஃபோர்ட் என்டேவரை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த கார் கிட்டத்தட்ட ஈக்குவலி சைஸ்டு ப்ரொஃபைலில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இந்த காருக்காக வெயிட் பண்ணக்கூடிய ஃபேன்ஸ் மற்றும் கஸ்டமர்ஸ்க்கு பெரிய லெவலில் ஒரு இம்ப்ரெஷனை இது கிரியேட் பண்ணியிருக்கோம். எக்ஸ்டீரியர் டிசைனை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் ஜென் மாடலுக்கும் இந்த ஒரு ஸ்கார்பியோ புது ஃபேஸ் லிஃப்ட்டுக்கும் எந்த வகையிலுமே ஒற்று போகாது. கம்ப்ளீட்டாகவே புது டிசைனாக இருக்கும். அதே நேரத்தில் மற்ற லேட்டஸ்ட் லான்ச்சுகளான தார், XUV 700 இந்த மாதிரியான கார்லேருந்தும் டிசைன் இந்த காருக்கு எந்த வகையிலும் ஷேர் செய்யப்படாது. ஸ்கார்பியோக்கு ஒரு யூனிக்கான டிசைனை தான் மஹிந்திரா நிறுவனம் கொடுத்துருக்காங்க. கேபின்லேயுமே ஒரு கம்ப்ளீட்டான புது லேஅவுட், மல்டி லேயர் டேஷ்போர்ட், சென்டரில் வரக்கூடிய அந்த வாட்டர் ஃபால் டிசைன், சென்டர் கன்சோல், பெரிய இன்ஃபோடைன்மெண்ட் யூனிட், ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல், இன்ஃபேக்ட் டுவல் ஜோன் கிளைமேட் கண்ட்ரோல், ஃபார்வர்ட் ஃபேசிங் 3rd row இப்படி எல்லா வகையிலுமே நல்ல ஃபீச்சர் ரிச்சாகவும் ப்ரீமியமான கேபினாக இருக்க போகுது. பேனராமிக் சன்ரூஃப் கொடுக்க போகிறாங்க. 9-inch இன்ஃபோடைன்மெண்ட், க்ரூஸ் கண்ட்ரோல், 6 ஏர்பேக் வரைக்கும் சேஃப்டி வகையில் என்ஹான்ஸ் பண்ண போகிறாங்க. இப்படி எல்லா விதத்திலுமே அந்த கார் அது கம்பீட் பண்ணக்கூடிய ப்ரைசிங் செக்மெண்ட்டில் பெஸ்ட் இன் கிளாஸ் அப்படிங்கிற அளவில் இது ஒரு சாய்ஸாக அமைய போகுது. அந்த மாதிரி இந்த காரை பொசிஷன் பண்ணுறதுக்கு மஹிந்திரா நிறுவனம் ரொம்பவே கீனாக இருக்காங்க அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இன்ஜின் ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் 2 இன்ஜின் ஆப்ஷன்ஸ், அதாவது ஒரு பெட்ரோல் மற்றும் டீசல் இன்ஜின் ஆப்ஷனோட வரப்போகுது. மஹிந்திரா தாரில் இருக்கக்கூடிய 2 liter M-Stallion டர்போ மற்றும் 2.2 liter M-Hawk டீசல் இன்ஜின் ஆப்ஷன் தான். பட் ஸ்கார்பியோவுக்கு ஏற்ற மாதிரி பவர் மற்றும் டார்க் ஃபிகர்ஸில் சில மாற்றங்கள் இருக்கும். கியர் பாக்ஸ் ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் 6-speed மேனுவல் அல்லது 6-speed டார்க் கன்வெர்ட்டர் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் தான் அதில் என்கேஜ் பண்ண போகிறாங்க. டாப் ஸ்பெக் வேரியண்ட்டுகளுக்கு 4-wheel டிரைவ் வேரியண்ட் வரும். கூடுதலாக டெரைன் மற்றும் டிரைவ் மோட்ஸ் அதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த காரோட ப்ரைஸிங்கை பொறுத்த வரைக்கும் 10 to 20 லட்சம் ரூபாய் அப்படிங்கிற ப்ரைஸ் செக்மெண்ட்டில் வரக்கூடிய எல்லா MPV மற்றும் SUVக்களுக்கு நேரடி போட்டியாக அமைய போகுது. இதில் XUV 700 அடக்கம். ஏன்னா இந்த கார் ஒரு 10 லட்சம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு ப்ரைஸில் ஆரம்பித்தா ரொம்பவே பெரிய சக்ஸஸாக அமையும். கண்டிப்பாக மஹிந்திரா அட்லீஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்டரி ப்ரைஸாவது இதை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். பட் 12 லட்சத்தை தாண்டும் பொழுது ரொம்ப ஈஸியாகவே இதனுடைய மிட் வேரியன்ட்ஸ் XUV 700 பேஸ் வேரியன்ட்ஸோட போட்டி போட போகுது. சரியாக ஜூன் 20, 2002 தான் ஃபர்ஸ்ட் ஸ்கார்பியோ லான்ச் பண்ணாங்க. ஸோ கிட்டத்தட்ட வருகிற ஜூன் மாதத்தோட 20 ஆண்டுகள் கம்ப்ளீட் ஆகுது. ஒருவேளை இந்த காரை மஹிந்திரா நிறுவனம் வருகிற ஜூன் 20 லான்ச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த 20 years கம்ப்ளீஷனை செலிப்ரேட் பண்ணுற வகையில் கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.